नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ज्ञानतिमिरांध्यस्य ज्ञानांजनशलाकया चक्षुरुं नीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपाकधामज्ञं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं सागरजहतं सहगणरघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतम सावधूतम परिजन सहितम कृष्ण चैतन्य देव श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखान्वितम सह हे कृष्ण करुणा सिंधु दीन बंधो जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वांछा कल्पतरुभ्यश्च कृपा सिंधुभ्यः वच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवा सद्गुरु भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। श्रीमद्भगवद्गीता रेंडव अध्याय 41 श्लोक व्यवसायात्मिक बुद्धि एकेहा कुरु नंदना बहुसाहा की अनंतश्च बुद्धयो व्यवसायिनां। व्यवसायात्मिका बुद्धिरेकहा गुरु नंदना बहुसाहा की अनंतश्च बुद्धयो व्यवसायिनां। व्यवसायात्मिका बुद्धि एकेहा गुरु नंदना बहुसाहा की अनंतश्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्ण முக்கியமான ஸ்லோகம் இது. சோ எல்லாரும் வாசிங்க. ஓகே, நான் ஜஸ்ட் அன்மியூட் பண்றேன். ஒருத்தர் ஒருத்தரா அன்மியூட் பண்ணி வாசிங்க. हरे कृष्ण प्रभु। व्यवसायात्मिका बुद्धिर्येकेह गुरु नंदन बहुशाखा ह्यनंताश्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्ण प्रभु। व्यवसायात्मिका बुद्धिर्येकेह गुरु नंदन बहुशाखा ह्यनंताश्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्णा प्रभु। व्यवसायात्मिका बुद्धि एकेह गुरु नंदन बहुशाखा ह्यनंताश्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्णा प्रभु। श्लोकम 41। व्यवसायात्मिका बुद्धि एकेह गुरु नंदन बहुशाखा ह्यनंताश्च வியவசாயாத்மிகா புத்திர் ஏகேஹ குரு நந்தன பஹுஷாகாஹ்ய நந்தாஶ்ச புத்தயோ வியவசாயினாம். ஹரே கிருஷ்ணா. வியவசாயாத்மிகா புத்தி ஏகைஹ குரு நந்தனா பஹுஷாகா ஹ்யன்ய. அது கொஞ்சம் சொல்லி சொல்லி கொடுங்க பிரபு. ஹ்யனந்தாஶ்ச புத்தயோ வியவசாயினாம். கரெக்டா பிரபு? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु। व्यवसायात्मिका बुद्धिर्येकेह गुरु नंदन बहुशाखा किय नंदाच्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्ण प्रभु। व्यवसायात्मिका बुद्धिर्येकेह गुरु नंदन बहुशाखा किय नंदाच्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण प्रभु। व्यवसायात्मिका बुद्धिर्येक के गुरुनंदन बहुशाखाश्च बुद्धयो व्यवसायिनां। हरे कृष्ण। हरे कृष्ण। व्यवसायात्मिका बुद्धि एकेह कुरु नंदन
बहुशाखायनन्ताश्च बुद्धयो व्यवसायिनां हरे कृष्ण प्रभु जी व्यवसायात्मिका बुद्धिः एकेह गुरुनन्दन बहुशाखायनन्ताश्च बुद्धयो व्यवसायिनां हरे कृष्ण हरे कृष्ण व्यवसायात्मिक बुद्धि गुरुनंदन बहुशाह्यनंदाश बुद्धयो व्यवसायिना हरे कृष्ण எல்லாரும் படிச்சிட்டோம் பிரபு பிரபு நான் படிக்கிறேன் வியாசாத்மிகா புத்திர் ஏகேக குரு நந்தன பகுஷாக அனந்தாஷ புத்தய வியாசாயினாம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபு வாசிக்கட்டுமா வியாசாத்மிகா புத்திர் ஏகேக குரு நந்தன ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கிருஷ்ணர் என்ன சொல்ல வர்றாருன்னா பொதுவா வந்து மக்கள்ல வந்து ரெண்டு விதமா இருக்கும் ஒண்ணு வந்து பல வழிமுறைகள்ல பல நிலைகள்ல பல விதமான வழிமுறைகள் இல்ல செயல்பாடுகள் அப்படின்னு நிறைய விதங்கள்ல ட்ரை பண்றது பொதுவான மக்கள் ஆனா விவசாய ஆத்மிகா புத்தி அப்படின்னா வந்து அந்த புத்தியை வந்து ஒரே நிலையில ஏகேஹா குரு நந்தனா சோ அந்த புத்தியை சரிவர பயன்படுத்துபவர்கள் வந்து ஒரே குறிக்கோள் தான் இருக்கும் ஒன் கோல் அப்படின்னு அந்த கோல் அச்சீவ் பண்றது தான் அவங்க லைஃப் டைம்ல வந்து முழுமையா வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க அவங்களோட லட்சியம் ஒண்ணுதான் அவங்களோட குறிக்கோள் ஒண்ணுதான் அப்படிங்கிறத சொல்றாரு இந்த கொஸ்டின் இந்த இதை வந்து எதுக்கு இங்க சொல்றாரு அப்படின்னா சோ இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்லோகத்துல சொன்னாரு கொஞ்சமாவது திராயதோ மகத்தோ பதார் கொஞ்சமாவது ட்ரை பண்ணும் போது கூட பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வந்துருவார் சோ அவன் வந்து அந்த முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம் ஆனா அந்த முயற்சி எப்படி பண்ணணும் அப்படிங்கறதா இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு நேஹா விக்ரமனோ சோஸ்தி பிரத்யவாயோன வித்யதே சொல்பமப்பியச தர்மசிய சொல்பமப்பியச கொஞ்சோன தர்மசப்தா கூட திராயதோ மகத்தோ பயார் பெரிய பெரிய பயத்துல இருந்து அதாவது இந்த ஜென்ம மிருத்து ஜரா வியாதி இந்த மாதிரி பெரிய விஷயத்துல இருந்து கூட நம்மளை வந்து ரொம்ப சுலபமா வெளியே கொண்டு வந்துடும் அப்படிங்கிறார் சொல்லிட்டு ஆனா அதை யார் சரிவர பயன்படுத்துவார்கள் சரிவர்கள் செய்வார்கள் அப்படின்னா புத்தியை ஒரே ஒரு குறிக்கோளுக்காக ஒரே ஒரு நிச்சயமான விஷயத்திற்காக மனசை வந்து விவசாயாத்மையாக நிறைய இடங்கள்ல வந்து அலைபாய விடாம மல்டி போக்கஸ்டா இல்லாம ஒரே போக்கஸ்ட் ஒரே அட்டென்சிவா இருக்கிறது ஒரே குறிக்கோளா இருக்கிறது அப்படின்னு சோ அதனாலதான் வந்து இந்த கார்பரேட் வேர்ல்ட்ல ட்ரைனிங் எல்லாம் வந்து நமக்கு என்ன சொல்றது உங்களுடைய கோல் ஒண்ணுதான் இருக்கணும் அப்படின்னு ஏன் அப்படின்னா வந்து இந்த கோல் அப்படிங்கிற சில பேர் வந்து தன்னுடைய அந்த குறிக்கோள் அப்படிங்கறதே சில பேர் கொஞ்சம் இருக்காது சில பேர் மாறும் சில பேருக்கு அப்புறம் பாத்துக்கலாம் குறிக்கோள்லாம் இருக்கு ஏதோ வந்தது வரட்டும் வராது போட்டோம் நம்ம பாட்டுக்கு சில பேர் அவங்கவுங்களுடைய மனக்கற்பனைக்கு ஏற்றப்பா இருப்பாங்க ஏதோ பாஸ் பண்ணோமா ஏதோ வேலைக்கு போனோமா ஏதோ அந்த நிலையில தான் இருப்பாங்க தவிர அவங்களுக்கு அந்த குறிக்கோள் இதை அச்சீவ் பண்ணணும் இது சாதனை பண்ணணும் அப்படிங்கிற நிலையில இருக்காது ஆனா புத்தியை சரிவர பயன்படுத்துபவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் ஒரே ஒரு குறிக்கோள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஓகே சோ அதுல வந்து ரொம்ப உறுதியுடன் திடமாக இருப்பார்கள் அப்படின்னு விவசாய ஆத்மிக்க அந்த விவசாய ஆத்மிக்க நிலையில இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க
சோ நம்மளுடைய நோக்கம் எப்படி இருக்கணும்னா அந்த புத்தியை வந்து விவசாய ஆத்மிகா புத்தியா இருக்கணும். சோ லைஃப்ல நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னா ஏதாவது ஒன்னு அச்சீவ் பண்ணணும், நம்ம வந்து லைஃப்ல எல்லாம் அச்சீவ் பண்ணணும், இது பண்ணணும் அது பண்ணணுங்கிறதெல்லாம் விட எது எது உன்னதமானது எது உயர்ந்தது அப்படிங்கிற அந்த குறிக்கோள் தெரிஞ்சுட்டு அதுல போக்கஸ் பண்றதா உச்சிதமானது. ஷத்தா சப்தே விஸ்வாச கஹே அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா வந்து கிருஷ்ணே பக்தி கையில, அதாவது வந்து நம்ம கிடைக்கிறதுக்கான ரொம்ப அரிய வாய்ப்பு இந்த நம்பிக்கை மூலமா நமக்கு வந்து பகவானுக்கு சேவை செய்யறதுக்கான அந்த பக்தி அந்த வழிமுறை கிடைச்சிருக்கு அப்படின்னு. ஓகே, என்னோட ஸ்லோகத்துடைய பொருளரை படிங்க. ஓகே, ஒரு பேரா யாராவது படிங்க. யார் படிக்கிறீங்க? யார் ஸ்லோகம் வாசிக்கல? சாரு படிக்கலாம். ஓகே படிங்க. பொருளுரை: கிருஷ்ண உணர்வினால் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு ஒருவர் உயர்த்தப்படுவார் எனும் திடமான நம்பிக்கை வியவசாயாத்மிகா புத்தி என்று அழைக்கப்படுகிறது. சைத்தன்ய சரிதாமிரதம் கூறுகின்றது, ஸ்ரத்தா சப்தே விஸ்வாசகஹே சூத்ருட நிச்சய கிருஷ்ணே பக்தி கைலே சர்வ கர்ம கிருதஹயே. நம்பிக்கை என்றால் மிகச்சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் பொழுது குலப்பழக்கங்கள், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டிய தேவையில்லை. கடந்த கால நற்செயல் அல்லது தீய செயல்களின் விளைவே பலனை நோக்கி செய்யும் செயல்களாகும். ஒருவனது கிருஷ்ண உணர்வு எழுச்சி பெற்றவுடன் அவன் தனது செயல்களின் நல்விளைவுகளுக்காக முயற்சி செய்ய வேண்டிய தேவையில்லை. அவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுவிட்டால் அவனது எல்லா செயல்களும் பூரண தளத்தில் இருக்கும். ஏனெனில் அச்செயல்கள் நன்மை தீமை எனும் இரட்டைகளுக்கு உட்பட்டவை அல்ல. வாழ்வின் ஜட கருத்துக்களை துறப்பதே கிருஷ்ண உணர்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறும் பொழுது இந்நிலை தானாக அடையப்படும். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஞானத்தை அடிப்படையாக கொண்டு தனது நோக்கத்தில் திடமான உறுதியுடன் உள்ளான். வாசுதேவஹ சர்வம் இதி ச மகாத்மா சு துர்லபஹ. வாசுதேவனான கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் என்பதை பக்குவமாக அறிந்துள்ள கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் அரிதான மகாத்மாவான். வேரில் நீரூற்றும் போது கிளை, காய், பழம் என எல்லாவற்றிற்கும் தானாக நீர் விநியோகம் அடைவது போலவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் மற்றும் தனக்கு என எல்லோருக்குமே ஒருவன் மிக உயர்ந்த சேவையை செய்கிறான். அவனது செயல்களால் கிருஷ்ணர் திருப்தியுற்றால் எல்லோருமே திருப்தி அடைகிறார்கள். வேற யாராவது படிக்கிறாங்களா? ஓகே, வேற யாராவது படிக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியான ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் கிருஷ்ணா உணர்வின் தொண்டுகளை நன்முறையில் பயிற்சி செய்ய முடியும். சீடனின் தன்மையை அறிந்த ஆன்மீக குரு கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கு அவனுக்கு வழிகாட்டுகின்றார். எனவே கிருஷ்ண உணர்வில் சான்றோனாக வேண்டுமானால் உறுதியோடு செயல்பட்டு கிருஷ்ணரின் பிரதிநிதியிடம் கீழ்படிந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கட்டளைகளை வாழ்வின் குறிக்கோளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் குரு தேவருக்கான தனது பிரபலமான பிரார்த்தனையில் பின்வருமாறு அறிவுறுத்துகின்றார். யஸ்ய பிரசாத பகவத் பிரசாதோ யஸ்ய பிரசாதான் நா கதிஹி புரோஹி தியாயான் ஸ்துவம் சஸ்ய யக்ஷஸ்திரி சந்தயம் வந்தே குரு ஸ்ரீ சரணாமிர்தம். ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் கிருஷ்ணா உணர்வெனும் தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே எனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் மும்முறை துதித்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். இந்த முழு வழிமுறையும் உடல் என்னும் உணர்விற்கு அப்பாற்பட்ட பக்குவமான ஆத்ம ஞானத்தை அடிப்படையாக கொண்டதாகும். இந்த ஆத்ம ஞானம் ஏட்டளவில் இல்லாமல் நடைமுறையில்
பலநோக்கு செயல்களின் வடிவில் தோன்றும் புலனுணர்ச்சிக்கான விருப்பம் கொஞ்சமும் இல்லாமல் இருக்க வேண்டும். உறுதியான மனம் இல்லாதவன் பலவிதமான பலநோக்கு செயல்களினால் இந்த பாதையிலிருந்து விலகி விடுகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் வந்து ரெண்டு விதமா பார்க்கணும். ஒன்று வந்து இந்த ஸ்லோக வழி பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார், பலவிதமான வழி பிரான்ச்சஸ் அதாவது பலவிதமான கிளைகள்ல இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்வின் நோக்கன்மெல்லாம் அடைய முடியாது. நம்ம வந்து பொதுவா எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஒரே விஷயம் கிருஷ்ணா கேக்குறது இல்லையா, கேக்குறதா இல்லையா? எஸ் ஆர் நோ? எஸ் பிரபு, இப்ப கேக்குது. ஓகே, கேக்குது கேக்குது ஓகே கேக்குது ஓகே ஃபைன். சோ ரெண்டு விதமா பார்க்கணும். ஒன்னு வந்து மெயினா நம்ம என்ன இது பண்ணணும் அப்படின்னா வந்து நோக்கம் வந்து பல விதிகள்ல இருக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு நம்ம எதை செய்யறோம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கறது தெரியாம முதல்ல ஏதோ ஒண்ணு ட்ரை பண்றோம், அப்புறம் அதுல இருந்து ஏதோ ஒண்ணு சரியில்லை, அதுல நம்பிக்கை இல்லாம திருப்பியும் வேற ஒரு ரூட்டு வருவோம், திருப்பியும் போவோம், திருப்பியும் வருவோம். இந்த மாதிரி பல வழிகள்ல இருக்குமே தவிர நம்ம வந்து நோக்கம் வந்து பர்ஃபெக்டா தெரிஞ்சுட்டு, இப்ப வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுட்டு, வாழ்க்கையோட குறிக்கோள் என்னன்னு தெரிஞ்சுட்டு, அதுக்கு தகுந்தா போல நம்மளுடைய வாழ்க்கையோட அமைப்பு இது எல்லாத்தையும் மாத்தி அமைச்சுட்டு, நம்மளுடைய இது எல்லாமே நான் சொல்றது எல்லாமே என்னது ஆன்மீக முன்னேற்றம் தான். பௌதிக முன்னேற்றம் வந்து நிறைய பேர் நிறைய விதமா இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அவங்களுடைய லைஃப் பாத்தீங்கன்னா முதலே செட் ஆயிடும், அந்த டென்த் முடிஞ்சு டுவெல்த்துல வரும்போதே அவங்களோட காலேஜ் படிப்பு வச்சே கண்டுபிடிச்சிடலாம், இல்ல காலேஜ் படிச்சு முடிச்சு அந்த வேலை கிடைக்கும் போது தெரிஞ்சிடும், இல்ல சில பேர் பிசினஸ் பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் இந்த பிசினஸ் பண்ணுவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு பிசினஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அப்படி இப்படி மாறிண்டே இருக்கும் இல்லையா. அது வந்து பௌதிகமான விஷயம். ஆனா ஆன்மீக விஷயத்துல அப்படி இருக்க கூடாது அப்படிங்கறத முக்கியமான பாயிண்ட். ஏன் அப்படின்னா நமக்கு நோக்கமே வந்து ஆத்ம நிலை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பக்தி செய்ய ஆரம்பிக்கணும்னா ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தாதான் ஞானம் கிடைக்கப்பெறும், ஞானம் சரிவர கிடைக்கப்பெறும், ஞானம் சரிவர சரியான நபர்கிட்டேந்து கிடைக்கப்பெறும், சரிவர சரியான நபர்கிட்டேந்து கிடைக்கும் போதுதான் நமக்கு அது புரியும் அப்படிங்கிறது. இல்லைன்னா இப்ப இன்னைக்கு யாரோ ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சு ஏதோ ஒண்ணு வழியில போவோம், அப்புறம் அந்த நம்பிக்கை கொஞ்சம் குறையும் போது இல்ல ஏமாற்றப்படுவோம், இல்ல ஏதோ ஒரு நோக்கத்துல இல்லாம, இல்லைன்னா சாஸ்திரபூர்வமா இல்லாம, இல்ல ஏதோ விளம்பர நோக்கத்திற்காக, இல்ல இல்ல காசுக்காக, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சு வரும்போது அது பெரிய ஏமாற்றம் தோல்வி அடைஞ்சு மறுபடியும் திருப்பி வருவோம், மறுபடியும் திருப்பி வேற ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி நம்பிக்கை வந்து மாத்தி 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 இருந்துட்டே இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரெயிட் கோல் அதாவது அந்த சாஸ்திர பிரமாணமாவும் சரி ஸ்வதர்மமாகவும் இருந்தாலும் சரி நமக்கு வந்து சரிவர கிடைக்கப்படாது. அதனாலதான் பகவத்கீதையில கிருஷ்ணர் ரெண்டாவது அத்தியாயத்திலே முதல்ல சொல்றார், பகவத்கீதையை படிக்கும் போது அதுதான் உங்களுடைய ஸ்ரத்தையோட அடிப்படை நிலையா இருக்கணும், ஒன் ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறார். ஸோ அந்த ஒன் ஃபோக்கஸ்ட் சைடு இருந்தாதான் நமக்கு கிடைக்கும். அந்த ஒன் ஃபோக்கஸ்ட் நிலை இருந்த அதுதான் இங்க பிரபுபா சொல்றது கிருஷ்ண உணர்வு இல்ல கிருஷ்ண பக்தி அப்படின்னு. அது இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப திடமா அந்த நிலை வந்து இருக்கப்படும். இல்ல இது சாத்தியப்படாது தெரிய வராது அப்படிலாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் என்னது கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. சோ ஏற்கனவே நம்ம பல வழிமுறைகள்லாம் பட்டு தெரிஞ்சு பல யுகங்களா பல வருஷங்களா மாறி மாறி மாறிதான் வந்திருக்கும் இல்லையா. சோ அந்த வந்த நிலையில இப்ப கிருஷ்ணர் டைரக்டா நமக்கு சொல்றாரு, ஒரே ஒரு குறிக்கோள் எடுத்துக்கோ அப்படிங்கறதுதான் சரியா. என்னது ஆத்ம நிலை தெரிஞ்சுட்டேன், இப்ப வந்து பகவானுடைய நிலை தெரிஞ்சுக்க போற, பக்தி செய்ய ஆரம்பி அப்படிதான் உனக்கு, அதுதான் உனக்கு வழி அப்படிங்கறத நமக்கு சொல்ல போற சரியா. அது மெயினான பாயிண்ட். அதுக்குதான் வந்து ஷத்தா சப்தே ஷத்தை இருந்ததுன்னா என்ன அழகான ஸ்லோகம்னா, ஷத்தா சப்தே விஸ்வாசகே திருட நிச்சய கிருஷ்ண பக்தி கையிலே சர்வ கர்ம. அதாவது வந்து ஸ்ரத்த இருந்ததுன்னா விஸ்வாசகே சூத்ரட சூத்ரன் கூட ஒரு சாதாரண கீழ்நிலையில இருக்கிறவங்க கூட வந்து நிச்சயமாக கிருஷ்ண பக்தியில ரொம்ப உயர்ந்த நிலைக்கு சர்வ கர்ம கிருத்தியாக சாதாரண நிலையில இருந்தா கூட அவன் ரொம்ப உயர்ந்த ஷத்தா மட்டும் இருந்ததுன்னா போதுமா, ஷத்தா சப்தே விஸ்வாசம் ஷத்தையும் விஸ்வாசம் இருந்ததுன்னா போதும், சாதாரண நிலையில கூட வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில பக்தியில முன்னேற முடியும் அப்படிங்கறதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு நம்மளுடைய ஆச்சாரியர்கள்லயும் சரி நிறைய உதாரணங்கள் இருக்கு, அதை நம்மளே பார்த்துருக்கோம் இல்லையா. சோ சில சமயங்கள்ல நம்மளுடைய செயல்கள் நம்மளுடைய உணர்வு நம்முடைய மனம் எல்லாம் ஒருநிலைப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற
ஓகே. அதே மாதிரி எதுனாலுமே வந்து நாலேஜ் ஞானத்தை அடிப்படையில் கொண்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. எதுமா இருந்தாலுமே வாசுதேவ சரணம் இதீசம் மகாத்மா சுதுர்லபா. இப்ப வந்து சொல்ல போறாரு கிருஷ்ணனுடைய அந்த வாசுதேவ நிலை, அதாவது வந்து பகவானை வந்து பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம், பகவானுடைய நிலையினால்தான் எல்லாம் நடக்கிறது அப்படிங்கிற அந்த பக்குவமான நிலை வருது சுதுர்லபம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்றாங்க. நிறைய பேர் பகவத்கீதா படிப்பாங்க, நிறைய இதெல்லாம் எடுத்துப்பாங்க, கோட் பண்ணுவாங்க, ஸ்லோகம் எல்லாம் நல்லா அப்படியே ஃபண்டாஸ்டிக்கா வாசிப்பாங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? வாசுதேவ சர்வம் இதி, எல்லாத்துக்கும் காரணம் வாசுதேவன் அப்படிங்கறத வந்து மனசளவுல ஏத்துக்க மாட்டாங்க. வெளியே ஸ்லோகம் மட்டும் வாசிப்பாங்க தவிர, ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் சர்வ காரண காரணமா இருக்கிறது அது பகவான் தான் அப்படிங்கறது தெரிஞ்சுட்டாங்கன்னா, அப்படிங்கறது ஒருத்தர் தெரிஞ்சுட்டாங்கன்னா, பொதுவா வந்து நம்ம செடிகள்ல வந்து செடிக்கு தண்ணி ஊத்தும் போது எப்படி ஊத்துவோம், வேர்களுக்கு செடிக்கு தண்ணி ஊத்தாதான் அந்த மரமோ அந்த விருட்சமோ இல்ல அந்த செடியோ நல்லா வரும். இல்ல நான் சும்மா மேலோட்டமா இலைக்கு விடுறேன் அந்த பூக்கு விடுறேன் அப்படின்னா அது சரி வருமா வராது. சோ அந்த வேர்ல பாய்ச்சிற தண்ணி தான் அந்த செடி வளர்றதுக்கான முக்கியமான நோக்கம் இல்லையா. அது வந்து நம்ம புத்தியை பயன்படுத்தினாதான் நமக்கு தெரியும், அழகா இலை ரொம்ப அழகா காஞ்சிருக்கு, இது இப்ப வெயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலையில மேல அடிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வேர்ல தண்ணி பாய்ச்சினாதான் அந்த செடி பிரயோஜனம். அதே மாதிரிதான் புத்தியை எங்க பயன்படுத்த வேண்டுமோ அந்த வேர் அந்த ரூட் காஸ் கரெக்டா கண்டுபிடிச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற. அப்படி செய்யும் போது ரூபா சொல்ற என்னது, நம்மளுடைய குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இந்த ஜீவாத்மா பந்தப்பட்ட ஆத்மானா எப்ப பார்த்தாலும் குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சாகணும், இல்லைன்னா சமூகம் நம்ம கம்யூனிட்டி இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிறவன் இந்த சமுதாயம் இதுக்குன்னு ஏதாவது ஒரு டிபெண்டன்சி இல்லைன்னா அவங்க மேல ஒரு சார்ந்து வாழ்கின்ற ஒரு நிலை. அதே மாதிரிதான் இந்த தேசத்திற்காக இந்த மனித குலத்திற்காக நம்ம ஏதாவது ஒரு ஏதோ ஒன்று இருக்கும். ஆனா நம்ம வந்து இந்த பக்தி நிலையில இந்த இந்த ஒரே ஒரு ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷனா செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்ஃபில் ஆயிடும் அப்படிங்கிறது. ஓகே, சில பேர் கேட்பாங்க நீங்க வந்து சமுதாயத்துக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு, ஏதாவது தானம் பண்ண, கண்டிப்பா தானம் பண்றோம். சமுதாயத்துக்காக நீங்க இப்ப ஏதாவது சேவை செய்யறீங்களா? கண்டிப்பா சேவை செய்யறோம். சமுதாயத்துக்காக நீ என்ன பண்றீங்க அப்படின்னா நம்ம சொல்லணும். இந்த மாதிரி வந்து எது அந்த அந்த ஜீவாத்மாக்கு எது உயர்ந்த நிலையில தத்துவார்த்தமோ அந்த ஞானத்தை நாங்க எடுத்துறோம். அந்த பிரச்சாரம் போடுறது மூலமா அந்த ஜீவாத்மா வந்து நிரந்தரமா இந்த பந்தப்பட்ட நிலையிலேருந்து வெளியே கொண்டு வரதுதான் அந்த அந்த ஜீவாத்மாக்கு செய்கின்ற மிகப்பெரிய கடமை. நம்ம இன்னைக்கு யாருக்கோ ஏதோ ஒன்று தேவைன்னு சொல்லி நம்ம போய் கொஞ்சம் செய்யறோம், கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்துறோம், எல்லாம் ஓகே. ஆனா அது நிரந்தரமானதா? நிரந்தரமானது இல்லை. நிரந்தரமானது எது? அந்த ஜீவாத்மாக்கு போய் நல்லபடியா பகவானுடைய நாமத்தை சொல்ல வச்சு, பகவானுடைய இந்த விஷயத்தங்கள்லாம் சொல்ல வச்சு, அவனை எப்படியாவது அந்த மனசை வந்து மீண்டும் பகவானத்துல திருப்பி அனுப்புறது, இதுல திருப்பி பார்க்க வைக்கிறது தான் ஒரு உன்னதமான சேவை. ஓகே, அப்படி செய்யும் போது குடும்பம், சமூகம், தேசம், மனித குலம் எல்லாத்துக்குமே நம்மளால வந்து சேவை செய்கின்ற அந்த உத்தமமான நிலை கிடைக்கும் இல்லையா. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து ஏதோ ஒருத்தர் போய் சேவை பண்றோம், ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதெல்லாம் மறந்து போயிடுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் இதுவாயிடும், திருப்பி வந்து வேற ஏதோ ஒரு நிலைக்கு வந்து திருப்பி இன்னொரு பிரச்சனை. ஆனா அந்த ஜீவாத்மாக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன? இப்ப யாராவது ஒருத்தர் பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்றோம், சரி நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு கைங்கரியம் பண்றோம், ஏதோ காசு தரும், ஏதோ வந்து போய் உடல் மூதமா ஏதாவது ஏதோ செய்யறோம். ஆனா அது நிரந்தரமானதா? இல்ல. கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வேற ஏதாவது பிரச்சனை, ஒருத்தருனாலும் நம்மளால பண்ண முடியும், செஞ்ச முடியாது, ஏதோ ஒன்று இருந்துட்டேதான் இருக்கும். ஏதோ அந்த தருணத்திற்கு அது வந்து சுலபமா இருக்கும். ஆனா நிரந்தரமான தீர்வு என்னன்னா அந்த ஜீவாத்மாக்குவாக வந்து பிரார்த்தனை பண்ணி அவங்களை வந்து பக்தியோட நிலையை எடுத்து சொல்லி அவங்க சேவை பண்ணுறது முக்கியத்துவம் எல்லாம் சொல்லி பண்ணும்போது அவங்களாலையும் வந்து ஏதாவது பிரச்சனைன்னு வந்ததுன்னா அவங்களாலையும் நல்ல நிலையில இந்த பகவானுடைய நிலை, இந்த பகவத்கீதா படிக்கிறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கும் கிடைக்க வரும். ஸோ அந்த நிலைங்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஓகே, அது எப்படி சாத்தியப்படும்? பகவானுடைய அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி அது வந்து யாரு? ஆன்மீக குரு. ஏன் அப்படின்னா ஒரு ஏற்கனவே பார்த்தோம், இப்ப அர்ஜுனன் வந்து ஒரு பெரிய வில்லாளி, பெரிய உயர்ந்தனால விட அவனாலேயே வந்து இந்த மாதிரி ஒரு குழப்பிய நிலையில வந்து அவனுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் தேவைப்பட்டது. அந்த வழிகாட்டுதல் யார் மூலமா கிடைக்கப்பட்டது? அது கிருஷ்ணர் மூலமா கிடைக்கப்பட்டது. அதே மாதிரிதான் நமக்கும் ஏதாவது ஒரு தருணத்துல ஏதாவது ஒரு நிலையில வந்து தேவைப்படும் போது இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் வழியாக நமக்கு பகவத்கீதை சொல்லிக் கொடுத்துக்க வாய்ப்பு கிடைக்கப்படும். ஸோ அதை நம்ம சரியப்படியாக பயன்படுத்தணும். அந்த சொல்லிக் கொடுக்குற அந்த ஆச்சாரிய வழியாக நமக்கு முழுமையான அந்த ஞானமும் நமக்கு கிடைக்கப்படும். எஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ எஸ்ய பிரசாதா நகதி குதோபி தியாயாந்துவம் தஸ்ய யசஸ்திரி சந்தியம் வந்தே குரு ஸ்ரீ சரணார விந்தம். ஸோ அந்த குருவோட எல்லா இடத்துலையும் அப்படிதான், எல்லா சாஸ்திர விதிகள் நீ எல்லா சம்பிரதாயத்திலையும் பார்த்தோம்னா ஆச்சாரிய உபாசனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம். ஏன்னா பகவானை நேரடியா தெரிஞ்சுக்கிறதுக்கான வழிமுறை ஆச்சாரிய வழியா தாங்க நமக்கு கிடைக்கப்படும் அப்படிங்கிறது. சோ நீங்க நம்ம கிருஷ்ண பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது பகவத்கீதையில ஆச்சாரியின் வழியாக நமக்கு வந்து தெரியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்சு. சரியா, அதனால தான் வந்து கண்டிப்பாக அவர்களை வந்து நம்ம
ஒரு நல்ல நிலையில இருந்து நமக்கு வந்து அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். சோ பகவானே எனக்கு வந்து இது புரியல, ஆச்சாரிய வழியாக எனக்கு இது சொல்லி எனக்கு வந்து தெரியப்படுத்துங்கள். பகவானே எனக்கு உங்களுடைய கைங்கரியம் வேண்டும், பகவானே எங்களுக்கு அந்த ஞானம் வேண்டும், பகவானே எனக்கு வந்து உங்களை பற்றி எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக ஆச்சாரிய வழியாக நமக்கு அந்த நிலை உன்னதமாக கிடைக்கப்படும் அப்படின்னு. சரியா? சோ இந்த இடத்துல நம்ம வந்து பிரபுபாதோட இந்த பொருளை படிக்கும் போதே அவ்வளவு தெளிவா நமக்காக வந்து சொல்லியிருக்காரு இல்லையா. அதே மாதிரி இன்னொன்னு, ஆன்மீக குருவை திருப்திப்படுத்தாம பகவானை திருப்திப்படுத்த முடியாது. சோ எப்படிலாம் என்ன அர்த்தம், இப்ப நம்ம ஸ்கூல்ல வந்து எவ்வளவுதான் டீச்சர் ஏமாத்தாலும் ஃபைனல் எக்ஸாம் நடக்கும் போது நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும் நம்ம எவ்வளவு மார்க் வாங்க போறோம். இன்னைக்கு வேணா டீச்சரையோ அட்மினிஸ்ட்ரேஷனோ ஏதோ ஒன்று ஏமாத்தலாம், இல்ல எக்ஸாம் கூட ஏமாத்திடலாம், ஆனா நாளைக்கு வாழ்க்கை பாடம்னு வந்து ஒரு நல்ல நிலையில் வரும்போது நம்ம எவ்வளவுக்கு ஏமாற்றுவோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியும். அதே மாதிரிதான் நம்ம வந்து நம்மளுடைய நோக்கம் என்னன்னா பகவானை திருப்திப்படுத்துறது, அதை நேரடியா செய்யறதுக்கு ஆச்சாரியர் இல்ல ஆன்மீக குருவருக்கு திருப்திப்படுத்தும் போது அவங்க திருப்திப்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம், அவங்க சொல்ற பேச்சை கேட்கணும் அவ்வளவுதான். அவங்க இதை படி அப்படின்னா படிக்கணும், இதை புரிஞ்சுண்டியா படி, இதை ஜபம் பண்ணியா பண்றேன் அவ்வளவுதான். அவங்க கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும், அதாவது புரிஞ்சுட்டோம்னா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி போனோம்னா, இஃப் யூ பிகம் அ வெரி குட் ஸ்டூடெண்ட் ஆஃப் அ டீச்சர் தென் யூ வில் பிகம் ஆட்டோமேட்டிக்லி பிகம் அ பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். ஏன்னா அந்த டீச்சருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து உனக்கு வந்து நிறைய டிப்ஸ் நிறைய பாடம் நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா. அதே தான். ஸோ அதனாலதான் கிருஷ்ணன் ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு, ஒரு ஆச்சாரியை பிடிச்சிக்கோ பிடிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியா பகவத்கீதை இந்த ஞானம் இந்த நிலையெல்லாம் ரொம்ப சுலபமாக எடுத்துக்கணும். இந்த வழிமுறை என்னது, உடல் சார்ந்த வழிமுறை கிடையாது, இது உணர்வுக்கும் இந்த ஆத்ம நிலையை மேலோங்கி கொண்டு செல்வதற்காகவும். இந்த ஆத்ம ஞானம் ஏட்டளவில் இல்லாமல் நடைமுறை, நம்ம வந்து இட் இஸ் நாட் ஜஸ்ட் ஓ திஸ் ஜீவாத்மா இஸ் கெனாட் பி டிஸ்ட்ராய்டு, இட் கேன் இட் இஸ் நோ 100% தேர், இட் இஸ் இட்டர்னல், அது நிரந்தரமானது, அதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கணும், ஓ நான் ஒரு ஜீவாத்மா, எங்க எழுத்தப்பில் எங்க எழுத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஜீவாத்மா தான், இன்னைக்கு காத்தால எங்க வீட்டில் வந்த உட்காந்த காக்காவும் ஒரு ஜீவாத்மா தான், அந்த காக்காக்கு நல்லா போடணும், இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம வந்து எல்லா நிலைகள்லையும் எல்லோரையும் சமநிலையில பார்க்க ஆரம்பிக்க வேண்டியது, அவர்களுக்காக ஏதோ ஒரு நோக்கத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டியது, நம்ம என்ன செஞ்சா அது வந்து திருப்தி அடையும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் என்னவா இருக்கும், ஒரே ஃபோக்கஸ் ஆகும். ஸோ நம்மளுடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய மைண்ட் எல்லாம் வந்து சரி பண்ணி நம்ம வந்து எஸ் திஸ் இஸ் வாட் ஐ எம் கோயிங் டு டு, ஐ ஹவ் ஆல்ரெடி லேர்ன்ட் வாட் இஸ் மென் பை ஆத்ம நிலை, ஐ எம் கோயிங் டு லேர்ன் அபவுட் வாட் இஸ் கர்மா, ஐ எம் கோயிங் டு லேர்ன் அபவுட் வாட் இஸ் ஞானம், எனக்கு ஞானம் வரப்போறது அதை தெரிஞ்சுக்க போறேன் அது மூலமா பக்தி பண்ண போறேன் அப்படிங்கிற குறிக்கோளோட இருந்தோன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லை இது எப்படி இது சாத்தியமா அப்படின்னா கிருஷ்ணன் ஒண்ணுமே சொல்ல, இப்பவும் நிறைய பேர் வந்து நிறைய வழிமுறைகள்ல இது கொஞ்ச நாள் இந்த இந்த பகவான் இந்த நிலை அப்படின்னு போய் சில நிறைய சாமியார்கிட்ட இல்லை நிறைய இந்த ரிஷிகள் நிறைய பேர் ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது ஏதோ பிரச்சனைன்னு திரும்பி வந்துருவாங்க, அப்புறம் இது ஐயோ இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே, ஓ இதுல இப்படி சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு நிறைய மாற்றங்கள் இல்ல நிறைய தோல்விகள் இல்ல மனக்கவலைகள் ஏதோ அது வந்துட்டா இருக்கும் இல்லையா. சோ ஆத்ம திருப்தி அப்படிங்கிறது எங்க கிடைக்கப்பெறும் அப்படின்னா ஒரே ஒரு குறிக்கோளோட இருந்தோம் அப்படின்னா அது சாஸ்திர பிரமாணமா இருக்கணும், ஒரு ஆச்சாரியோட வழிகாட்டுதலா இருக்கணும், அந்த ஆச்சாரியருடைய நோக்கம் என்ன இருக்கணும், பகவத்கீதை தவிர வேற எதுவும், அதாவது பகவானுடைய நிலையை தவிர பக்தியை தவிர வேற எதுவும் சொல்லி தருவது. ஓகே, இப்ப இந்த காலத்துல நிறைய பேர் வந்து இந்த பிராக்டிஸ் இந்த ஒர்க் ஷாப் இந்த எக்ஸசைஸ் இதெல்லாம் போயிட்டு இவங்க நல்லா சொல்லி கொடுத்தாங்க ரொம்ப சந்தோஷம் வந்து காதுக்கு ரொம்ப இனிமையா இருந்தது அப்படி இருந்தது, ஆனா அதெல்லாம் கட்சியில பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காசுக்காக ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அப்புறம் அவங்களையே ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வழிமுறைகள்லாம் இருக்கு இல்லையா. சோ இன்னைக்கு அதெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், ஆனா நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன பாக்குறோம், பகவத்கீதை சாஸ்திர பிரமாணம் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு நம்ம ஃபாலோ பண்ண போறோம், பண்ணா நமக்கு நல்லது, பண்ணாட்டி யாருக்கு யாருக்கும் இது இல்லை, நம்மதுக்கு நல்லா இல்லாம போடணும் அவ்வளவுதான், வேற தேர் இஸ் நோ லாஸ் இன் திஸ். கிருஷ்ணன் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனால நமக்கு ஒன்றும் பெருசா இதோ பண்ண போதும், அட்லீஸ்ட் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சதே நீங்க வந்து அதுல இது பண்ணுவோம் அவ்வளவுதான். சரியா? புரோபாத அடிக்கடி எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவார், இந்த இந்த பக்தி இந்த நிலை அப்படிங்கிறது எப்படின்னா வந்து சாதாரணமான மக்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப சுலபமா கிடைச்சிடாது, இது வந்து வைரங்கள் விற்கிற இந்த வைர வியாபாரி கிட்ட யார் வருவாங்க, இப்ப ஒரு வைர வியாபாரி இருக்காரு அவர்கிட்ட வந்து யாரு வருவாங்க, வைரத்தை வாங்குறதுக்கு தகுதியானவங்க தான் மட்டும்தான் வருவாங்க, காசு இருக்கிறவங்க தான். அதே மாதிரிதான் எல்லாருக்கும் இந்த நிலை கிடைக்கணுமானா கிடைக்காது, இன்னைக்கு இந்த லோகத்துல பாத்தீங்கன்னா பல கோடி மக்கள் இருக்காங்க, ஓகே அது யாருக்கு கொஞ்சம் பேருக்கு தான் அப்படின்னா, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் பாக்கியசாலிகள், அந்த கருணை அவங்களுக்கு இருக்கு, அந்த நிலையை வந்து சரிவர பயன்படுத்திக் கொள்கின்றார்கள், அதனால அவங்க எல்லாருக்குமே வந்து அது அற்புதமா அந்த சந்தோஷத்தை அவங்களால உணர முடியும் அப்படின்னு. இப்ப நீங்க வந்து இதை படிக்கும் போது இதை மத்தவங்க எல்லாம் பாத்தீங்க என்னப்பா இப்ப போய் பகுதி எல்லாம் அப்புறம் வயசான அப்புறம் பாத்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்துக்கலாம்,
இதெல்லாம் ஏன் படிச்சுட்டு இருக்க? முதல்ல காலையில எழுந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வேலை காஃபி, அதுக்கப்புறம் பேப்பர், அதுக்கப்புறம் இது, இதுதான் நம்மளோட நோக்கமா இருக்கணுமே தவிர ஏதோ ஒரு நாலு சீரியல் பார்த்தோமா இது பார்த்தோமா இப்படிதான் இருக்கணுமே தவிர ஓ இதெல்லாம் படிச்சு ஏதோ கோயிலுக்கு போறோமா ஒரு உண்டியில காசு போட்டோமா அப்படிதான் இருக்கணுமே தவிர இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற நிலையில நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த வழிமுறைகள்லாம் தெரிஞ்சு கூட அவங்க வரல அப்படின்னா அது உண்மை யாரோட லாஸ் தான்? அந்த குறிப்பிட்ட மக்களுடைய லாஸ் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. கிருஷ்ணர் வந்து அவங்களுக்காக காத்துன்னு தான் இருக்காரு. ஆனா விவசாய ஆத்மிகா புத்திர் ஏகேகா குருணன், ஒரே ஒரு நிலையில மனசை புரிஞ்சுட்டு அதை ஏத்துட்டோம் அப்படின்னா உடனே கிருஷ்ணர் வந்து கையை பிடிச்சு கூட்டின்னு போறதுக்கு ரெடியா இருக்காரு. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ண பிரபு. எஸ் மாதாஜி. யாரான ஒரு பெரிய மகான் வந்து இப்ப he blesses somebody that unakku gnanam kadaikum and mari adan bless pannaka it means that they will get automatically indha mari samabhavam unarrudhu adala avangalukku varuma, that is the main adha and varadhukana opportunity uruvaakki thum idhu vandha ipo na cinema la magic mari kalidasoda vaazhthalla vandhu I mean saraswathi devi ezhudhuna kadagadagada indha slogan varadhu it will create the opportunities. அச்சா அந்த மாதிரி opportunity varadhukku he the blessing vandhu adhe idha irukku. அதுக்கு தகுந்த மாதிரி and as you say that ellari samabhavama paakanum at everything put together is gnanam, right? It is only one piece of gnanam. You will come to know more of gnanam. Acha okay, so adu vandu starting stage neenga solradhu ellari samabhavama paakkuradhu abingirathu starting aduva. Okay, adukapra nariya irukke. Aama innum nariya irukke, kachakama irukke. Adhu moonavadhu adhyayam fulla gnanam da, fourth chapter fulla gnanathai pathi dhaan pesuvom. Fourth chapter. Hare Krishna Prabhu. Hello. Hare Krishna Prabhu. கேக்குது சொல்லுங்க பிரபு. பிரபு நீங்க இப்ப இந்த கரண்ட் ஸ்லோகா இப்ப இருக்கு இல்லையா, அதுல வித் ரெஸ்பெக்ட் டு தட்ல என்ன அந்த ஹையஸ்ட் நாலேஜ் வந்து ரெதர் ஹையஸ்ட் சேவை வந்து இட்ஸ் ஒன்லி டு ரியலைஸ் காட் அண்ட் அந்த கருணையை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான். இன்ஃபேக்ட் லைக் ஜஸ்ட் கிவ் அ ஸ்டேட்மெண்ட், இப்போ இவர் இருக்கா இல்லைங்களா பிரபு, அந்த ஃபோர்டோட கிராண்ட் ஸ்டாண்ட், ஐ அண்டர்ஸ்டாண்ட் லைக் யூஎஸ் டொனேட்டட் சம்திங் லைக் அபவுட் 500 million டு மாயாப்பூர் இஸ்கான்க்கு, ஐ திங்க் நோ பிக் டெம்பிள் இஸ் கமிங் அப். அப்போ வந்து அவரை கேட்டாங்களாம், தட்ஸ் 500 million இஸ் சம்திங் லைக் அபவுட் 4000 crores. அப்போ வந்து அவரை கேட்டாங்களாம் அங்கிருந்து யூஎஸ்ல இருக்கிறவங்க, வை ஆர் யூ டூயிங் திஸ், அதுக்கு பதிலாக நீங்க ஹாஸ்பிட்டல் ஸ்கூல்ஸ் அது போல பண்ணலாம் இல்லையா எஜுகேஷன் அண்ட் ஃபார் த ஹியூமன் சொசைட்டிக்கு அப்படின்றப்போ அவர் சொன்னாரா, த ஹையஸ்ட் திங் இஸ் யூனோ ஒன்லி த ரியலைசேஷன் ஆஃப் காடு, ஸோ அதனால வாட் ஐ எம் டூயிங் இஸ் த பெஸ்ட், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூட் ஆன் தட். ஸோ லைக் இப்போ ஜஸ்ட் நோ நீங்க சொன்னீங்க இல்லையா, திஸ் இஸ் சம்திங் அ ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் வாட் இஸ் ஆல்ரெடி சம்படி லைக் யுவன் ஃப்ரம் யூஎஸ் is doing on that Prabhu. correct see andha kaalathile vandu edhukku indha rajakal la vandu raja parivaranam pannumbodhu edhukku periya periya koil la kattinaanga adu vandu fundamental need adhu dhaan actually andha koil kulla it became a biggest society andha koil kulle annadanam koil kulle ellarkum theviyana vishayangal didinu vandu mala vella ella vandhuna koil kulla didinu koil ku vandu andha koil kulla pathina andha koil la saarndha communities nariya per irukku oru ulavada irundhaum seri nesava thoilal irundhaum seri thaiyal thoilal irundhaum seri ellathiyum oru koil moolamave it can be encompassed so idella dhaan vandu andha kaalathile idella yosichu dhaan perfect ah pannirundhaanga but naan dhaan periyavan naan dhaan periyavan nu aarambichirundhaan dhaan indha prachana. சோ எல்லாருக்கும் வந்து ஒரே ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷனா இருக்கும். அந்த காலத்துல வந்து ஒரு கிராமத்துல ஒரு கோயில் இருக்கு, பெரிய கோயில் இருக்கு, அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமா சேர்ந்து அவங்களோட ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷனே அதுதான். சோ அது மூலமா இருந்ததுன்னா தென் அவங்களுக்கு லைஃப் ஈஸியா போய் ஈஸியா வந்துடும். ஆனா அது எங்க எப்ப மாறுறதோ தான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். சரியா, வேற ஏதாவது டவுட் இருக்கா?
பிரபு இந்த அடிக்கடி அந்த மன்மனா பாவ மத் பக்தோ அப்படின்றோம் இல்லையா, வாட் டஸ் இட் மீன் பிரபு? அது பிகாஸ் தட் மன்மனா பத் பக் பக்தோனா ரொம்ப சிம்பிளா மனதை எவ்வளவு கழுவ பகவான் கிட்ட ஞாபகம் வச்சுக்கிறோம். மன்மனா பவ மத் பக்தோ, பவ மத் பக்தோனா மற்ற விஷயங்களுக்கு இல்லாம இப்ப இதே பையன் ஏகேஹா குருநந்தனா மாதிரி மத்த எதுலயுமே மனசை நிலைநாட்டாம ஒரே இதுல மலை ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா அவ்வளவுதான். எல்லாத்தையும் விட்டுடு, ரொம்ப எல்லாம் போட்டு மண்டையை போட்டு உடச்சு இது பண்ணலாமா வேண்டாமா இது இதெல்லாம் போட்டு ரொம்ப போட்டு மண்டையை உடச்சுக்காத, நேரா இந்த மாம் நமஸ்குரு அப்படின்னு சொல்லி எனக்கு சரணாகதி அடைஞ்சிரு அப்படின்னு தான் சொல்ற. அர்ஜுன் வந்து கேள்வி கேட்க கேட்க வந்து அவனுக்கு கன்ஃபியூஷன் ஆகாக கிருஷ்ணர் கடைசி சொல்லிடுறேன், நீ ரொம்ப எல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, மன்மனாபாவ மந்த் பக்தோ மத்யா ஜீமாம் நமஸ்குரு, நீ நேரம் வந்து இது பண்ணிட்டா போதும். சோ இந்த விவசாய ஆத்மிக்கால முதல் நிலை நம்பிக்கை ஸ்ட்ராங்கா இருக்கும், அந்த நம்பிக்கையோட அடிப்படையில தான் உங்களுக்கு ஞானம் கிடைக்கப்படும். இந்த ஞானம் யார் மூலமா கிடைக்கப்படும்? ஒரு தகுதி வாய்ந்த ஒரு ஆன்மீக மூலமாக. அப்படி வரும்போது நம்ம மனசு வந்து நிறைய மணி மல்டி பிரான்ச் இது போனா அது வேணாம் அப்படின்னு என்ன, ஏன்னா இந்த உலகத்துல வந்து எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கும், எல்லாமே அட்ராக்டிவா இருக்கும், எல்லாமே வந்து பாக்குறதுக்கு ரொம்ப நமக்கு ஹெல்ப் உள்ள மாதிரியே இருக்கும், ரொம்ப வெளிப்புறமா ரொம்ப சுகர் கேண்டி அதாவது ரொம்ப சூப்பரா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா உள்ள ஆக்சுவலா வந்து அது நம்ம போய் அனுபவப்பட்டாதான் தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய வந்துட்டே தான் இருக்கும் இந்த காலத்துல, அது குறையவே குறையாது. ஆனா நம்ம ஸ்திரமா ஒரே இதுல இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு நிலை கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு தொடர்ந்து நம்ம வந்து இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தோட கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, திஸ் இஸ் கலாவதி. சாரி பிரபு, நீங்க அனுப்பிச்ச லிங்க் வந்து சம்ஹவ் டெலீட் ஆயிடுச்சு பை மிஸ்டேக், திரும்ப கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க பிரபுஜி. பிரபுஜி ஐஸ்வர்யா தீபக் இன்னும் நீங்க ஆட் பண்ணீங்களா? எதுலயுமே வரலையே லைக் இந்த குரூப். சரி நான் திருப்பி செக் பண்றேன் தீபக், நான் செக் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கலாவதி மலேஜ் உங்க நம்பர் திருப்பி. சாரி ஐ திங்க் கலாவதி நீட் ஹர் நம்பர் அகைன் சம்வேர் ஐ ரோட். இல்ல நீங்க வந்து பை ஹார்ட் பண்ண, பை ஹார்ட்லாம் ஆக மாட்டேங்குது பிரபு, தினமும் படிச்சுட்டே இருக்கணும். பரவாயில்ல பரவாயில்ல, 65 இயர்ஸ்ல வந்து மை ஹார்ட் எல்லாம் பண்ண முடியல, நான் ட்ரை பண்றேன், மை ஹார்ட் ஆக மாட்டேங்கிறது, பட் தினம் படிக்கிறேன். இட்ஸ் அமேசிங், மை சிஸ்டர் 70 இயர் ஓல்ட், ஷீ செட் நல்ல மை ஹார்ட் பண்ணிட்டு அப்படின்பா, மை ஹார்ட் ஆக மாட்டேங்கிறது. நம்பர் சொல்லட்டுமாங்க பிரபுஜி? சொல்லுங்க. 80 80 56 06 04 02 03 04 02. Okay. Thank you so much, Prabhuji. Hare Krishna.